டெல்லி, பஞ்சாப், ஹிமாச்சல் உள்ளிட்ட மாநிலங்களில் பெய்து வரும் தொடர் கனமழையால் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு மக்களின் இயல்பு வாழ்க்கை முடங்கியுள்ளது. பஞ்சாபில் கடந்த 25 ஆண்டுகளில் இல்லாத வகையில் பெருமழை கொட்டியுள்ளது. 23 மாவட்டங்களும் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருப்பதாக அம்மாநில அரசு அறிவித்துள்ளது. கனமழையால் அணைகள் மற்றும் நீர்நிலைகள் நிரம்பி வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. மழைக்கு இதுவரை 30க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்து விட்டனர். 3.5 லட்சம் பேர் வீடுகளை இழந்துள்ளனர். கனமழை மற்றும் வெள்ளத்தில் சிக்கி தவிப்பவர்களுக்கு படகுகள் மூலம் உணவுப் பொருட்கள் அனுப்பி வைக்கப்படுகின்றன. கனமழை காரணமாக பஞ்சாபில் பள்ளி கல்லூரிகளுக்கு வரும் 7ஆம் தேதி வரை விடுமுறை நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. ஹரியானாவில் பஞ்ச்குலா என்ற இடத்தில் கார் மீது மரம் விழுந்ததில் 4 பள்ளி குழந்தைகள் காயமடைந்தனர். இமாச்சல பிரதேசத்திலும் கனமழை நீடித்து வருவதால் ஆங்காங்கே நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கிறது. மரங்களும் கற்களும் விழுந்து கிடப்பதால் மாநிலத்தில் போக்குவரத்து முடங்கியுள்ளது. மணாலி, லே தேசிய நெடுஞ்சாலை உள்ளிட்ட முக்கிய நெடுஞ்சாலைகள் மூடப்பட்டுள்ளன. ஷிம்லாவில் முதலமைச்சரின் வீட்டின் அருகிலேயே மரங்கள் முறிந்து விழுந்துள்ளன. தலைநகர் டெல்லியிலும் மழை வெளுத்து வாங்கியது. யமுனை நதியில் அபாய அளவை தாண்டி தண்ணீர் செல்கிறது. யமுனை கரையோர பகுதிகளில் தண்ணீர் சூழ்ந்துள்ளது. வீடுகளுக்குள்ளும் கடைகளுக்குள்ளும் தண்ணீர் புகுந்துள்ளது. ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூரில் கனமழை மற்றும் வெள்ளப்பெருக்கால் இயல்பு நிலை பாதிக்கப்பட்டுள்ளது. மத்திய பிரதேச மாநிலம் குவாலியரில் வீடுகளுக்குள் தண்ணீர் புகுந்துள்ளது. கிராமங்கள் துண்டிக்கப்பட்டுள்ளன. ஜம்மு காஷ்மீரில் கனமழை கொட்டி வருவதால் ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. உதம்பூர், பனிகால் இடையே நிலச்சரிவு ஏற்பட்டிருப்பதால் ஸ்ரீநகர் ஜம்மு தேசிய நெடுஞ்சாலை மூடப்பட்டிருக்கிறது. வெள்ளத்தில் தவிப்பவர்களை இந்திய ராணுவம் மற்றும் தேசிய மற்றும் மாநில பேரிடர் மீட்பு படையினர் மீட்டு பாதுகாப்பான இடங்களுக்கு அனுப்பி வருகின்றனர். கனமழை மற்றும் வெள்ளப்பெருக்கால் ஜம்மு கத்ரா இடையே ரயில்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. ஒடிசா, சத்தீஸ்கர் மாநிலங்களிலும் மழையால் கடும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.